கொடைக்கானல் லேக் வந்துட்டோங்க. இதாங்க இந்த ஃபவுண்டன். இன்னைக்கு ரொம்ப வெயில் இல்லை, ரொம்ப பிளசண்டா இருக்குங்க. ட்ரெயின் பூங்கா. குதிரை கேமராமேன் ரொம்ப ஆசைப்படுறாரு, நான் குதிரையில போனா அவர் ஓடிட்டே வந்து கேமரா எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. போட்டிங்லாம் போறாங்கங்க. நம்மளும் பார்ப்போம், போட்டிங் போக முடியுதானே. ஓ, இங்க சைக்கிளிங் கூட போலாங்க. சைக்கிள்லாம் வாடகைக்கு எடுத்து லேக்க சுத்தி வர்றாங்க. மசாலா கல்லா மசாலா கல்லா கொடுங்க. ஒன்று அண்ணன் என்னென்னமோ போட்டிருக்காரு உள்ள. ஓகே, தெரியாம வாங்கிட்டோங்க. அவர் ரொம்ப உரப்பு போட்டாரு, சாப்பிடவே முடியல. நிறைய சாக்லேட் கடை தாங்க நிறைய இருக்கு. அந்த கடலை சாப்பிட்டுட்டு ரொம்ப வலிக்குது. நம்ம இந்த சாப்பிட்ட பேப்பரை இதிலே போட்டுருவோம், கீழே போட வேணாம். வாங்க ஏதாவது ஒரு சாக்லேட் ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு என்னது அது? என்ன சாக்லேட்டு? என்னதுங்க? கிரன்ச்சு கார்ன்ஃப்ளெக்ஸா? அப்போ இது மேலே இருந்தது இப்போ இது என்னது? இது மேலே 150 ரூபா, செகண்ட் வந்து 100 ரூபா. ரெண்டு குவாலிட்டி காட்டினாரு. இது வந்து 150 தான், இது வந்து 100. ஆப்வியஸ்லி 150 தான் நல்லாயிருக்கு. இது என்னது? புளி மிட்டாய். புளிப்பா இருக்குமா? இது சாம்பிளுக்கு இருக்கா? இல்ல, ஒவ்வொரு கிலோ சாம்பிள் மட்டும் கொடு. ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா? தம்பி சாம்பிள். இது வந்து புளிப்பு மிட்டாயா? புளி மாதிரி இருக்குங்க. இது இது என்னது? ஓ, வாய் வெந்து போச்சுங்க. இந்த கடலை தெரியாமல் சாப்பிட்டோம். அப்பாடி, இப்போதாங்க அந்த கடலையை சாப்பிட்டதுக்கு பரவாயில்லாமல் இருக்கு. இதாங்க கவர்மெண்ட் ரோஸ் கார்டன்.
இப்போ நம்ம பில்லர் ராக் வந்திருக்கோங்க. பில்லர் ராக் ஆனால் ஆக்சுவலாக இங்கே ரொம்ப மிஸ்டாக இருக்குங்க. மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 மணிங்க. ஆனால் இப்போ இவ்வளோ மிஸ்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. டிக்கெட்டோட விலை 50 ரூபா, சாரி 10 ரூபா. சரி, டிக்கெட்டை வாங்கியாச்சு, கிழிச்சாச்சு. நாங்கள் அப்படி 1 மணிக்கு இவ்வளோ பனியாக இருக்கு. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்னா கொடைக்கானலில் சொல்லாங்க. ஃபேமிலியோட வீக்கெண்டு. பாகுபலி படத்தில் வரும்ல அந்த மாதிரி இருக்கா? நிறைய மிஸ்ட் இருக்குங்க இங்கே. ரொம்ப நல்லா இருக்கு. முன்னாடி நிற்கிற ஆளு கூட தெரிய மாட்டேன்றாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ தான். இந்த இப்போ மிஸ்ட் வருது பாருங்க, பாருங்க இங்கே பாருங்க, சுத்தமாக தெரியல. ஆனால் மணி 1 தாங்க ஆகுது. 1 மணிக்கெல்லாம் இப்படி இருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் பில்லர் ராக்கில் பில்லர் அந்த இதை பார்க்க வந்தோம். ஆனால் இப்போ இருக்கிறதுல முன்னாடி உள்ள ஆளே தெரியலை. இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரே பனி மூட்டமா இருக்கு. நிறைய வந்துருச்சுங்க. இப்போ முதல் இருந்ததோட மழை இல்லை, அந்த இதில் இருக்க ஈரப்பதம் அப்படி மேலே படும்போது மழை மாதிரி தெரியுது. மழை பெய்யல. ஆக்சுவலாக அந்த டவரில் இருக்கவங்க சுத்தமாகவே தெரியல பாருங்க. அந்த டவரில் இருக்கவங்களே தெரியல பாருங்க. இப்போ நம்ம பைன் ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதாங்க பைன் ஃபாரஸ்ட். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்க பைன் ஃபாரஸ்ட் தாங்க. முன்னாடி இங்கே நிறைய மரம் இருந்தது. இப்போ மரம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மரம் வெட்டியிருக்காங்களா இல்லை மழை பெஞ்சு காற்றடிச்சு கீழே விழுந்துச்சான்னு தெரியல. பட் ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்றைக்கி சண்டேன்றதுனால நிறைய பேர் வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் மரம் ரொம்ப நிறையா இருக்கும், இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கின்னு இல்லை, இங்கே பாருங்கள், கீழே நிறைய மரம் வெட்டி போட்டு கிடக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா குணா கேவ். காலையில் இருந்ததுக்கு இப்போ டெம்பரேச்சர் டோட்டலாக மாறிடுச்சு.
கீழே ஸ்ட்ரைப்பாக போகும் உள்ள கீழே இது வரைக்கும் நிப்பாட்டினாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி உள்ள கீழே அலோவ் பண்ணாங்க, அதை இப்போ இல்லை. நான் சொல்கிற ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. இங்கே தாங்க குணா படம், அப்புறம் நிறையா படம் இங்கே எடுத்திருக்காங்க.